என்ன சாரு யாரும் சினிமா கொண்டுட்டு பேரன் கூட ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு இருக்க? ஜஸ்ட் மிஸ், இல்லைன்னா தலை போச்சு. காப்பாத்திட்டுல எவ்வளவு வாட்டி காப்பாத்திடும்? 2 வாட்டி, 10 வாட்டி, 100 வாட்டி காப்பாத்திடுவா. நான் 1000 வாட்டி பண்ணுவேன். உன் பேரனோட தலை உனக்கு பார்சல் அனுப்புற வரைக்கும் எனக்கு உறக்கமே இல்லை சாரே. மனசிலாயோ அத போன பாட்டை போடுறா. सारे मसला है सर। तुमसे मुझे सबसे कड़े पकड़ा उल्टा पे बंजी जी जाने लगा लड़ा पड़ा। HPM யூடியூப் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் கொடுங்க. காமெடியாக இருக்குது. நன்றி, வணக்கம்.